இருமலுக்கு தயார் பண்ணின இன்ஸ்டன்ட் மருந்து, இன்ஸ்டன்ட் நாட்டு மருந்து. சித்திரத்தை நாட்டு மருந்து செய்திருக்கோம். சரி செஞ்சுருக்கேன். எனக்கே பேச முடியல. இப்போ இந்த அடி பிடிக்காத ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் எத்தனை ஸ்பூன் நெய் ஊற்றணும்? அதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கிடணும். நெய் ஒரு நல்லா 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். இதுக்கு போடுங்க. நெய் உருகின உடனே தேங்காய் பூ, நெய், இதுக்கு பேர் என்ன? சித்திரத்தை தூள் அது வந்து பொடி போடணும். அப்புறம் தேங்காய் பூ இதில் போட்டு நல்லா முருக வறுக்கணும். லேகியம் பண்ண போறோட ரெசிபி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க பாருங்க. இப்போ வந்து நெய் போட்டு அந்த தேங்காயும் போட்டு லைட்டாக வறுத்தாச்சுது. நல்லா லைட்டாக நல்லா எப்படி ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி சிம்மில் வச்சே வறுக்கணும். தீஞ்சிடக்கூடாது தேங்காய். ஓகே. இப்போ இந்த நல்லா வறுத்துப்பட்டுருச்சா, இனிமேல் முட்டையே எடுத்து அது முட்டையா கருவாலி முட்டை மாதிரி இருக்கு. கருவாலி இது வந்து நாட்டுக்கோழி முட்டை தானே? நாட்டுக்கோழி முட்டை. ஓகே. லேகியத்துல பனங்கள் கண்டு பண்றீங்க. சூப்பர். அது மாதிரியே வறுத்துக்கோங்க. இத முட்டை லேகியம். முட்டை ஐயே இல்லை, இதையும் அது நல்லா வறுத்துக்கிடணும். முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்கு. ஆமாம், முட்டை எல்லாமே வந்து சளிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல. நாட்டுக்கோழி முட்டையை வந்து கடுங்காப்பியில் அடித்து குடிங்க காலையிலே வெறும் வயிற்றுல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் முட்டை போடலாம் சாப்பிட்டுட்டு. ஆமாம், அப்படி ஒரு முட்டை போதுமா? இதுவும் நல்லா வறுபட்டுறணும். இது என்ன நெக்ஸ்ட்? பனங்கள் கண்டா. ஆமாம். ஓகே. இந்த லேகியத்தோட ரெசிபி இது ஒரிஜினல் பனங்கள் கண்டு. இந்த லேகியத்தோட ஒரிஜினல் ரெசிபி ஓனர் இவங்க தான், செலீனாக்கா. அவங்க தான் சொல்லி கொடுத்து செய்கிறோம். ஆமாம். இனி ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தர்கிட்ட செய்து படிச்சுக்கிட வேண்டியது தான். வேற என்ன லேகியம்லாம் பண்ணுவீங்கக்கா? இந்த லேகியத்துக்கு பேர் என்ன? ஏதோ சொன்னீங்களே, பேருக்கு மறந்து போகுது. சித்திரத்தை லேகியம். லேகியம்னா பொடி மாஸ் மாதிரி இருக்குங்க. சித்திரத்தை பொடி மாஸ். என்னது? நெய், தேங்காய், முட்டை 3 இருக்கு. சித்திரத்தை 1 4, பனங்கள் 1 5. ஓகே. சித்திரத்தை இன்னும் போடலை, இப்போதான் அது கடைசியில் போடணும். ஆமாம், ஃபைனல் கிளைமேக்ஸே இங்கே தான் இருக்குது. இவர் தான் சித்திரத்தை தூள் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய சேர்க்க வேண்டியதில்லை, சும்மா 1 ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஜீனி. ஓகே, அது குவான்டிட்டி நீங்கள் பார்த்துக்கங்க எவ்வளோ தேவைன்னு. இவரோட பொடி தான் இது. எங்கே வேணும்? ஆமாம், இப்போ ஒன்றும் வயிறு வெறுமனே தான் இருக்குது. அப்போ எப்போ சாப்பிடணும்? காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணுமா? ஓகே, வெறும் வயிற்றில் சாப்பிட்ருங்க. இதை 3 நாளைக்கு. நாளை காலையில இப்ப சாப்பிட்டீங்களா? நீ காலையில சாப்பிடுங்க, 2 நாள் கழிச்சு, நாளை கழிச்சு, அதுக்கு நாளை கழிச்சு. ஒண்ணுமே இல்ல, சரியாயிருச்சு அப்படின்னா தேவையில்லை. ஆனா நல்லா சரியாகணும், ரொம்ப நாளா இருமலா இருக்கணும், ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டோம்னா சரியாகும். ஆமா, இந்த மருந்து சாப்பிட்டோன்னே டக்குன்னு கேட்காது. 3 நாள் கண்டிப்பா மார்னிங் 3 நாள் காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடியா? ஆமா, வெறும் வயிற்றுல எல்லாருக்கும் தெரியும். காலையில 5 மணிக்கே செய்வேன் நானு. வீட்டுக்காருக்கு ஃபர்ஸ்ட் கொரோனால ஃபர்ஸ்ட் மார்ச் கொரோனா வந்ததுல முதல் வேவ், ஃபர்ஸ்ட் வேவ். அப்படி சொல்லாத. ஃபர்ஸ்ட் வேவ் அது சும்மா ஆள் சேர்க்கணும்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்தும் கேட்கல. வீட்டுல வந்துட்டு ஒரே இரும நிக்காத சாதிக்கிட்டே செவத்தோட சாந்திக்கிட்டே உட்காந்துருப்பாரு, படுக்கவே மாட்டாரு. நானும் பேரண்ட்டு அடிக்கிறது என்னென்ன டானிக் 500 ரூபாய்க்கு டானிக் மட்டுமே வாங்கிட்டேன். டாக்டரை ஊசி போட்டு மணியோட டாக்டரை ஊசி போட்டு தண்ணி மரத்தில் கேட்கவே இல்லை. கடைசியில் இதை வந்து இங்கிலீஷ் மருந்துலாம் வேலைக்கு ஆகல, கொரோனா ஆகலாம். ஒன்லி நாட்டு மருந்து தான். செல்வின்னு ஒருத்தர் உமா டாக்டர் வேலை பார்த்தா. சரி சரி, அந்த அக்கா தான் இதை சொல்லுச்சு. பாருங்க, இந்த ரெசிபி வந்து பல பேர்ட்ட இருந்து வந்திருக்கு கை மாறி. இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே சொல்ல வேணும், எங்கெங்கே தேடி குடிச்சு உடனே செஞ்சு கொடுத்தேன். அதுதான் சரியா இருக்கும். ஓகே.
இருமல் தும்மல் சளி காய்ச்சல் எல்லாத்துக்கும் சாப்பிடலாமா? எல்லாத்துக்கும். காய்ச்சலுக்குலாம் இல்லை, சளிக்கு தான். இருமல் இதெல்லாம் காண்ற மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, படுக்கவே முடியாது. இல்லை தரசாச்சு படுக்கவே முடியாது. இங்கே என்ன எவ்வளோ நேரம் வறுக்கணும் பாரு. நெக்ஸ்ட் கிளைமேக்ஸில் பனங்கள் கண்டு போடுறோம். ஸ்பூன் இந்த ஸ்பூன் வேணுமா? இந்த ஸ்பூன் அளவு வேணும். ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்காங்க. எனக்கு என்னமோ கேக் பண்ணுற மாதிரி ஸ்மெல் வருது. தேங்காய் போட்டிருக்கிறதுனால அது அப்படிதான் வாசமாக இருக்கும். அப்புறம் பட்டர் நெய் தானே? ஆமாம், நெய் கொஞ்சம் ஆற விட்டு லேசா கையில் எடுக்கிற சூடா பனங்கள் கண்டு போட்டாச்சு. இன்னும் தேங்காய் பர்ஃபி பண்ணுவீங்களே அந்த மாதிரியோ? ஆனால் தேங்காய் இதெல்லாம் நிறையா இருக்கு, பொடி தாங்க அது போல. அதில் பாதியாக இருந்தால் எவ்வளோ பொடி சரியா இருக்கும். இவன் தான் அந்த இருக்கு, அதை போட தான் அதையும் சேர்த்து போட்டுக்கலாமா? போட்டாச்சு, தூள் போட்டாச்சு. ஓகே, இதை போட்டு பேர் என்ன? அடுப்பில் வைக்கக்கூடாது. சித்திரத்தை முட்டை பொடி மாஸ். ஆப்பணுங்க ஆப்பணுங்க. இது போட்ட உடனே ஆஃப் பண்ணிடணும். சேர்ந்துக்கிறோம். ஏன்னா சட்டி சூடான சட்டியில், கனத்த சட்டி, கனமான சட்டியில் அதிலேயே சேர்ந்துக்கிறோம். அவ்வளோதான். தட்ஸ் இட். அவ்வளோதானா? அவ்வளோதான், முடிஞ்சு. இதுக்கு பேர் லேகியமா பொடியா? பொடி. பொடி. லேகியம்னு தப்பா சொல்லிட்டோம். நம்ம பேர் வந்து இது நம்ம வைக்கிறது தான் பேர். இது கொஞ்சம் சூடு ஆறின உடனே சாப்பிட்டு பாருங்க. எம்மியா? கர்மாவா இருக்கு. டேஸ்டா இருக்கா? அது இது இலகல இன்னும் அது ஒரு பொருள் தான் இருக்கும். ஆமாம், அது சூட்லேயே இது பண்ணிடும். இது நல்லா நம்ம நைஸ் இதுவும் இருக்கு, இதுல முரடாவும் இருக்கு. பனங்கற்கண்டு அந்த நைஸ் அவ்வளோதான் கடுக்கடுக்குன்னு கடிப்படாது. அப்போ இது நம்ம நுணுக்கிட வேண்டியதுதான், வேற என்ன நுணுக்கிட வேண்டியதான். பனங்கற்கண்டு கவர் இது கவர் இருக்குல்ல, அதில் போட்டு 2 இது பண்ணோம்னா நல்லா நசிக்கிறோம். ஓ சரி சரி, அதோட அப்படி போட்டு விடலாம், கருகருன்னு இது பண்ணாது. முட்டை பொடி மாசுல இது வந்து மருந்து முட்டை பொடி மாசுன்னு நினைக்கிறேன். சூப்பர். அவ்வளவாது நீங்க சாப்பிடணும். ஓ அப்படியா? இப்போ ஒரு டைம்க்கு இவ்வளவு சாப்பிடணுமா? ஒரு நேரத்துக்கு இவ்வளவு சாப்பிடணுமா? கொஞ்சம் 2 ஸ்பூன் சாப்பிட்டாலும் போதும். சரி, இத முட்டை பொடி மாஸ் லேகியம் ரெடி. லேகியம் இல்ல, இதுக்கு பேர் என்னமா? மருந்து, ஏதோ ஒரு பேர். இருமல் மருந்து. இருமல் மருந்து கொஞ்சம் நல்லா எம்மியா டேஸ்டா பண்ணி கொடுப்பாங்க. டானிக் தேவையில்லை. இருமலுக்கு மருந்து வந்து மாத்திரையோ டானிக்கோ தேவை கிடையாது. இதையே 3 நாளைக்கு சாப்பிட்டோம்னா 3 நாள் காலையிலயும் 3 நாள் சாயங்காலம். அப்ப இன்னும் கொஞ்சம் தாங்க டேஸ்ட் பார்க்கறேன். முட்டை இருக்கு கையில தாங்க. இப்படி வாயில போடு. சூடா போடுறாதியப்பா. இல்ல ஆறிட்டு. சூப்பராக. அதான் நீனும் சாப்பிடு. கொஞ்சம் ரொம்ப இனிப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்க்கா. லைட்டா போட. எப்படி ரொம்ப இனிப்பா இருக்கா அப்படி தெரியல. நம்மளுக்கு முட்டை ஃபார்மேட்ல என்ன கொடுத்தாலும் சாப்பிடுறோம். நல்லா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு. நல்லா இருக்குது. சட்டி இது பண்ணா உடத்துக்கு வச்சிட்டு காலையில சாப்பிடுங்க. காலையில வச்சு காலையில சாப்பிடுங்க. சரியா? ஏன்னா அது ஒரு நாளைக்கு காலையில இந்த 2 நேரம் மட்டும் சாப்பிட்டா மட்டும் கேட்காது. 3 நாளைக்கு சாப்பிட்டா மட்டும் தான் அது சரியாகும். அப்புறம் திருப்பி வரவே செய்யாது. சூப்பர். இருமலுக்கு செம மருந்து பாருங்க. இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு இது ஒரு பேட்டர்ன் வாங்கி கொடுத்துடலாம். ரெசிபி செலினக்காவோட. இன்னொரு வாய் தாங்க, நல்லா இருக்கே. என்னமா? ஆமா, நிறைய வத்தீங்கன்னா கூட ஒரு முட்டை போட்டுக்கோங்க. சொல்லுங்க. என்ன சொல்ல? ரீகேப். உங்க நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நேயர்களை சந்திச்சே ரொம்ப ரெசிபி போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, வருஷம் ஆயிடுச்சு. திருப்பி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கிறதுக்கு உடல் நல்லா இருந்தாதான் ஏதாச்சும் செய்யலாம். சரி சரி, அப்போ அவனுக்கு ஒரு காப்பி கூட கொடுக்கலையே. வெளியில போய் நின்னாதான் சீக்கிரம் மாமா வருவாங்க போய் நிக்கிறாங்க. அடுத்து அந்த கேக்கை எடுத்து கொடுக்கா. 2 டப்பா எடுத்து கொடுத்துரு. இது வந்து இருமலுக்கு செய்திருக்கிற ஒரு நாட்டு மருந்து பொடி. நாட்டு மருந்து பொடி. ஆமாம், இதில் என்னதெல்லாம் சேர்த்துருக்குறோன்னா
எனக்கே பேச முடியல. அதுக்காண்டி தான் இந்த மருந்து. யாருக்கெல்லாம் இருமல் தும்மல் அந்த மாதிரிலாம் இருக்குதோ இதை ட்ரை பண்ணி சாப்பிடலாம் கண்டிப்பாக. ஆமாம், சாப்பிடலாம். அது ஒருத்தவங்க செய்து சாப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு கேட்டிருக்கு. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுமா, எனக்கு இப்போ அவங்க இப்போ தான் டைம் கிடச்சிச்சின்னு வந்து செய்து கொடுத்தாங்க. அதனால நான் இப்போ சாப்பிட்ருக்கேன். இனிமேல் அதை வந்து காலையில் நான் தயார் பண்ணி பழையபடி சாப்பிடணும். ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டா நல்லா கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க. அது வந்து செய்முறை எப்படின்னா, ஒரு 2 ஸ்பூன் நல்லா அடிபிடிக்காத பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் இந்த ஸ்பூனுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடணும். அதில் வந்து ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5-6 ஸ்பூன் தேங்காய் பூ, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் பூ போடணும். அதை வந்து நல்லா லைட்டாக சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். நல்லா ப்ரௌன் கலராக வர்ற மாதிரி வறுக்கணும், நல்லா வாசம் வர்ற மாதிரி. இருமல் வருது அவங்களுக்கு, இருமிட்டு வாங்க. இல்லை இல்லை இல்லை, அப்படி அடிபிடிக்காமல் நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து வந்த உடனே அது நல்லா மொறுமொறுன்னு வரும் அந்த தேங்காய். அதுக்கப்புறம் ஒரு நாட்டுக்கோழி முட்டையை அதில் ஊற்றணும். நோட் திஸ் பாயிண்ட், நாட்டுக்கோழி. ஆமாம், நாட்டுக்கோழி முட்டையை அதில் ஊற்றி அதையும் நல்லா அதையும் நல்லா கிளறணும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா இப்படி தூள் மாதிரி இப்படி வந்துடும். அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த சித்திரத்தை பொடி, அதுவும் வந்து ஸ்பூனுக்கு 1/2 ஸ்பூன் தான் போடணும், நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த ஸ்பூனுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் தூள். ஆமாம், அதையும் முதல்ல வந்து கல்கண்டு, பனங்கல்கண்டு நம்மளுக்கு 2 ஸ்பூன் பனங்கல்கண்டு சேர்த்துக்கிட்டோம். அதை போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அந்த சித்திரத்தை தூளை வந்து 1/2 ஸ்பூன் போட்டு ஒரு கிளறி உடனே ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சூட்டோடையே வெதுன்னு நம்மளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு சூட்டோடையே வந்து சாப்பிட்றணும். அவ்வளோதான். 3 நாளைக்கு கண்டினியூஸாக மார்னிங் சாப்பிடும். எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டீங்கன்னா இருமல்லாம் பறந்து போயிடும். எங்களுக்கு ப்ரூஃபாக ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அது அங்கே இருக்கு கிணத்துல. நீங்களும் இதை யாருக்காவது இருமல் விக்கல் தும்மல், இருமலுக்கு தான் ஓகே, இருமல் சளி அந்த மாதிரி ஏதாவது சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். தேங்க்யூ. நீங்களும் இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். நானும் இன்றைக்கு சாப்பிட்ருக்கிறேன். இதோட ரிசல்ட்டு இன்னொரு 3 நாள் கழித்து சொல்கிறோம். ஓகே, தேங்க்யூ.